டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பேடு ஒன்று வரைகிறோம். இது கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு உள்ளது. இது வந்து என்னென்னு பாருங்கள். முதல்ல ஃபஸ்ட் நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு பெரிய ஓவல் கரெக்டாக ஒன்று போட்டு, கீழே கொஞ்சம் வால் மாதிரி ஒன்று பண்ணிட்டு, இங்கே ஒரு வுட்டு இருக்கிற மாதிரி ஒரு பீஸு, இந்த மாதிரி ஒரு இது அழகு. அதே மாதிரி போட்டு இந்த கலர் செப்பரேஷனுக்காண்டி கலர்லாம் பிரிச்சுக்கிட்டோம். எல்லாத்தையுமே இந்த பாருங்கள், கலர்லாம் பிரிச்சுக்கிட்டோம். இது மாதிரி அதில் இறகுக்கு ரெக்கை இதுக்கு அதுக்கு பிரிச்சாச்சு. இது பாடி, இது கீழே பக்கம் வால் அதுக்கும் பிரிச்சாச்சு. இது வந்து அது நிற்கிறது ஒரு இடம் ஒரு இது. இதை வரைஞ்ச பிறகு தான் உங்களுக்கு தெரியும் என்ன பறவைன்னு. இது ஒரு அழகு. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் பாருங்கள். கலரில் வரைய போகிறேன். நல்லா கவனித்து பாருங்கள். நல்லா கவனித்து பாருங்கள். நல்லா இது பெரிய ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளது பசங்களை, நல்ல 8th 9th 10th அந்த மாதிரி பசங்களுக்கு. ஓகேவா? அப்போ பாருங்கள், இது என்னன்னு நீங்கள் தான் கல்வியில் முன்னால் எல்லாத்தையும் நான் வரைஞ்சி காட்டிட்டேன். இப்போ அப்படி கிடையாது. இனி கொஞ்சம் நீங்கள் என்ன வரைகிறேன் அப்படின்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்ன வரப்போகுதுன்னு இப்போ வரைய தெரிஞ்சிடும் உங்களுக்கு. சார் இதை வரைகிறாங்க அப்படின்னு. ஓகேவா? ஓகே, 2 கலர் அடிச்சிட்டேன்னா இப்போ என்ன பிளாக் எடுக்கிறேன். அப்புறம் கண். இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீங்க, சார் என்ன வரைஞ்சிருக்காரு அப்படின்னு. இப்போ தெரியுதா உங்களுக்கு? ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஆரஞ்சு கலர் எடுக்கிறேன். ஆரஞ்சு கலர் எடுத்து ஃபுல்லாக அடிக்கிறேன். எங்கெங்கெல்லாம் படுதோ அங்கெல்லாம் இப்போ அடிக்க போகிறேன். அடிச்சிட்டேன்னா அப்புறம் ரெட் கலர். அப்புறம் டீ வரைகிறேன். வந்துட்டேன்னா கீழே பாருங்கள், அந்த வால் பக்கம் வந்து கரெக்டாக வந்து கலரிங் எப்படி பண்ணணுமோ அந்த கலரிங் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேவா? இந்த மரத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த கருப்பு பக்கத்தில் வச்சிங்கன்னா மரம் மாதிரி ஆயிடும். இதை வந்து கீழே வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு கால் நிற்கிற மாதிரி. இதுதான் இப்போ என்னென்னு புரியுதா? அது வாயில் ஒரே ஒரு ஸ்டைலாக ஒன்று பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னன்னு. இதே மாதிரி தான் நீங்களும் வரையணும். இன்னும் சஸ்பென்ஸாக நீங்கள் வரைஞ்சி பழகுங்க. ஓகேவா? தேங்க்யூ.